எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்க்குற எத்தனை பேருக்கு எனக்கு தெரியாது. ஆனால் இதை பார்க்குற யாருக்கும் எனக்கு சத்தியமாக தெரியாது. விஷயம் என்னன்னா, 100 பேர், 25 ஸ்குவாட்ஸ், 50 டியூ, 100 சிங்கிள், இத்தனை பேர் போட்டு நமக்குள்ளேயே வார் டிசைட் பண்ணியிருக்கோம். அதில் முதல் வரவனுக்கு கரிசோறுன்னு சைனாவில் டிசைட் பண்ணிருக்கோம். சைனாவில் செய்கிற கரிசோரோட என் தாத்தா செய்கிற கரிசோறு நல்லா இருக்குன்னு அவர்கிட்ட சொல்லி, நீ முதல்ல வாங்கனே, நான் உனக்கு கண்டிப்பாக கரிசோறு தந்து தரேன் அப்படின்னு என் தாத்தா சொன்ன ஒரே காரணத்தினால நான் இந்த மேட்ச் விளையாடுறேன். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது கொடுமைகள் யூடியூப் சேனல். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவேன். அதை விட முக்கியமாக என்னோடய சேனலில் நான் ரிலீஸ் பண்ணுற பப்ஜி சோதனைகளை மறக்காமல் பாருங்கள். And the game begins now. Join your hands and support me. Thank you with you all. Congrats.